நடிகர் அஜித் ஐரோப்பாவில் நடைபெறவுள்ள GT4 கார் ரேஸின் 3வது சுற்றில் பங்கேற்பதற்காக பெல்ஜியம் சென்றுள்ள நிலையில் தனது ரேஸ் காரில் அமர ஆசைப்பட்டவர்களை காரில் அமர வைத்து அவரே புகைப்படம் எடுத்த வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் ரஜினிகாந்தின் கூலி பட முதல் பாடலான சிக்கிட்டு யூடியூபில் 5 மில்லியன் பார்வைகளை கடந்து ட்ரெண்டிங்கில் முதல் இடத்தை பிடித்துள்ளது. இந்த பாடலில் ரஜினிகாந்த், டி. ராஜேந்தர், அனிருத் உள்ளிட்டோரின் அசத்தல் நடனம் இடம்பெற்றுள்ள நிலையில் தொடர்ந்து ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் தந்தி சினிமா சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.